சர்ச்சபிள் TNPSC வாசல் மிஷன் 384 ரிவிஷன் டெஸ்ட் TNPSC எக்ஸாம் வெற்றி வேண்டுமா? இந்த பகுதியில் கேட்கப்படும் கேள்விகள் அனைத்தும் ஏற்கனவே நாம் தந்திருக்கிற வீடியோ மிஷன், அதாவது சர்ச்சபிள் மிஷன் 375லும் சர்ச்சபிள் மிஷன் 376லும் கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து கேள்விகளிலிருந்து சிலவற்றை மட்டும் உங்களுக்கு இன்று தருகிறோம். இந்த பதிலை நாங்கள் கேட்கும் கேள்விகள், முதலில் கேள்விகளை மட்டும் தருகிறோம். பின்னர் அந்த 24 கேள்விகளுக்கும் பதிலையும் கீழே கொடுத்து விடுகிறோம். இந்த பகுதியை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடிலிருந்து பிரிண்ட் அவுட்டும் செய்து கொள்ளலாம். சர்ச்சபிள் மிஷன் TNPSC வாசல் 384 ரிவிஷன் டெஸ்ட் TNPSC எக்ஸாம் வெற்றி வேண்டுமா? திருக்குறள். முதலில் கேள்வி. ஊருணி நீர் நிறைத்து அற்றே ஊருணி நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. தெளிவுரை தருக. கேள்வி எண் 2. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒய்யா செய். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய். தெளிவுரை தருக. கேள்வி எண் 3. பொருள் கருவி காலம் வினையுடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். தெளிவுரை தருக. 4. கேள்வி எண் 4. எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியர் துண்ணிச் செய். தெளிவுரை தருக. இப்போது 5வது கேள்வி. நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. 6. கண் பிளஸ் இல்லது என்பதனை சேர்த்து எழுதுக. கேள்வி எண் 7. அப்ஜெக்டிவ் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? 8. வெல்த் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? அம்பிஷன் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? கம்யூனிசம் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ரெசிப்ரோசிட்டி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? 12. கர்டசி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? இப்போது கொடுக்கப்பட்ட அத்தனை கேள்விகளும் 375 இருக்கிறது. நாம் ஏற்கனவே வீடியோவில் பல கேள்விகள் கேட்டு அதில் பதில் கொடுத்திருக்கிறோம். இப்போது கேள்வி எண் 13 சர்ச்சபிள் மிஷன் 376ல் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒரு சில கேள்விகளை இங்கு கேட்கிறோம். பதிலை கீழேயே தந்து விடுகிறோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிக்கொள்ளலாம். இதிலேயே நாங்கள் பதிலையும் வாசித்து விடுவோம். கேள்வி எண் 13. நீண்டகால பயன்பாட்டிற்கு உரிய மொழி எது? 14. பேச்சு மொழி இடத்திற்கு இடமாடும் மனிதர்கள் வாழ்வுக்கு சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழி வெவ்வேறு வடிவங்களை பெறும். அதற்கு என்ன பெயர்? அப்படி நீங்கள் வடிவங்கள் என்ன என்பதையும் சொல்ல வேண்டும். கேள்வி எண் 15. எடுத்தல் படுத்தல் நலிதல் ஒழிப்பில் திரிபும் தத்தமிழ் சில உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது?
அடுத்த கேள்வி 16. செந்தமிழை செந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? 17. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கேள்வி எண் 18. முகில் என்பதன் பொருள் என்ன? 19. உபகாரி என்பதன் பொருள் என்ன? 20. கேள்வி எண் 20. பகைவரை வென்றதை பாடுவது எது? கேள்வி எண் 21. இசைப்பாடல் நூல் எது? கேள்வி 22. முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ் பெற்று வந்தவர் யார்? கேள்வி எண் 23. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று என்ன? 24. திருக்குறள். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். இதற்கான தெளிவுரை தருக. இப்போது நாம் கேள்விகளை முழுவதையும் உங்களிடம் கேட்டுக்கொண்டோம். மொத்தம் 24 கேள்விகள். இதற்கான பதில்களையும் இந்த பகுதியிலேயே கொடுத்து விடுகிறோம். அதாவது சர்ச்சிபல் TNPSC வாசல் மிஷன் 376 ரிவிஷன் டெஸ்ட் 2.2/2 இதில் வெறும் விடை மட்டும் தருகிறோம். அதாவது மேலே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான பதில். முதல் கேள்விக்குள்ள தெளிவுரை. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். கேள்வி 2 அதற்குண்டான விடை, அதாவது தெளிவுரை. தொழில் வேற்றுமையான் அனைவரும் சிறப்பு ஒத்த இயல்பு உடையவர்களே. அவர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய செயல்களால் அவர்களது சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. கேள்வி 3க்கு உள்ள விடை, தெளிவுரை. வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய 5ஐயும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். கேள்வி எண் 4 தெளிவுரை. அதற்கு கேட்ட தெளிவுரை. தக்க இடத்தை அறிந்து பொருந்தியவராய் செயலை செய்வாராயின் அவரை வெல்ல எண்ணியிருந்த பகைவர் தம் எண்ணத்தை இழந்து விடுவார். கேள்வி எண் 5 நாடு பிளஸ் என்ப. அதாவது அங்கே கேட்டிருந்தோம் நாடென்ப என்பதை பிரித்து எழுதுக சொன்னோம். நாடு பிளஸ் என்ப. கேள்வி எண் 6 கண் இல்லது. அங்கே கேட்ட கேள்வி கண் பிளஸ் இல்லது. இப்போது கூட்டு சேர்த்து எழுதியதில் கண் இல்லது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி 7வது கேள்வி. அதற்குண்டான பதில் குறிக்கோள், ஆப்ஜெக்டிவ் என்றால் என்ன என்று கேட்டோம். அடுத்த கேள்வி 8 வெல்த் என்றால் என்னன்னு கேட்டோம், செல்வம். அடுத்ததுக்கு லட்சியம், கம்யூனிசம் என்றால் என்ன என்று கேட்டோம், பொது உடைமை. கேள்வி 12 ஒப்பு நெறி, ஒப்புரவு நெறி, reciprocity. கேள்வி எண் 13 நட்பண்பு, courtesy. 14வது கேள்விக்கு விடை எழுத்து மொழி. 15வது கேள்விக்கு விடை 15வது கேள்விக்கு உள்ள விடை வட்டார மொழி.
16வது கேள்விக்கு விடை நன்னூல். 17வது கேள்விக்கு விடை பாவேந்தர். 18வது கேள்விக்கு விடை உடுமலை நாராயணகவி. 19வது கேள்விக்கு விடை மேகம். 20வது கேள்விக்கு விடை வள்ளல். 21வது கேள்விக்கு விடை பரணி. 22வது கேள்விக்கு உண்டான பதில் பரிபாடல். 23வது கேள்விக்கு பதில் பாரி. 24வது கேள்விக்கு பதில் தெலுங்கு. ஆக மேலே கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கான பதிலையும் தந்துவிட்டோம். இதனை டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்து விடுகிறோம். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் வைத்தால்தான் உங்கள் கவனம் ஏற்கனவே படித்திருப்பீர்கள், மறந்து போகாத அளவில் இருக்கவே நாங்கள் இந்த கற்பிக்கும் முறையை தந்திருக்கிறோம். சிறப்பான விதத்தில் நீங்கள் பரீட்சை எழுதுவதற்கான தகுதியை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னும் ஒரு சில மாதங்கள் இருப்பதால் உங்களை முழுக்க டிஎன்பிஎஸ்சி எழுதுவதற்கு தகுதியானவர்களாக மாற்றி எல்லோரும் நீங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணி நல்ல ஒரு பதவியில் அமர நாங்கள் குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, 4 அனைத்துக்கும் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நாங்கள் தந்து விடுகிறோம். நீங்கள் பட்டதாரிகளாக இருக்கலாம், அல்லது 12 வரை படித்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும், ஈவன் ஐஏஎஸ் அளவில் நீங்கள் தயாரிப்பு செய்ய வேண்டும் என்றாலும், இந்தந்த கேள்விகளுக்கும் நீங்கள் தயாரிக்கும் போது ஆங்கிலத்திலும் தமிழிலும் நிச்சயமாக முழு கவனம் செலுத்த முடியும். ஜெனரல் நாலேஜ், மேத்ஸ் அதையும் நாங்கள் தருவோம். அதற்கும் உரிய நாட்களை ஒதுக்கி, அதாவது அதற்குண்டான கேள்விகளையும் தந்து விடுகிறோம். கவனமுடன் படியுங்கள். வெற்றி உங்களுக்கே.